என்னதான் நம்ம வர்ண பகவான் நேற்று கோயம்புத்தூர் வந்து எட்டி பார்த்துட்டு போனாலும் நம்ம சூரிய பகவான் காலையில் 6 மணிக்கே அவரோட வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. டெய்லி அவரோட வேலையை கரெக்டாக பார்த்துட்டு இருந்தால் நம்ம உடம்புக்கு என்ன ஆகும், ஹீட் ஆயிரும். நம்ம என்ன தான் தயிர் மோருன்னு சாப்பிட்டாலும் நம்ம பாடி டீஹைட்ரேட் ஆகிட்டு தான் இருக்குது. ஒரு மோர் குழம்பு பார்த்துட்டு வந்துடலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காய் போட்டு உப்பு போட்டே வேக வச்சு எடுத்து வச்சுருங்க. அதே கடாயில் தேங்காய் எண்ணெய், கடுகு, தக்காளி, வெங்காயம், வரமிளகா இல்லைன்னா பச்சை மிளகா போட்டுக்கலாம். நான் பச்சை மிளகா போட்டிருக்கேன். நல்லா மசங்கிற அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயும் போட்டு வதக்கி விட்டதுக்கப்புறமா அது ஆறுனதுக்கப்புறம் மோர் எடுத்து ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இதை சுடு சாப்பாட்டு கூட போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் வேலையும் நீங்கள் கரெக்டாக காலையிலேருந்து பார்த்தீங்கன்னாலும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.